ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா சேஃபாக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம நிக்கீஸ் கிச்சனில் என்னோடய டாட்டரோட ஸ்பெஷலான முட்டை தோசை கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம ஒரு சட்னி யூஸ் பண்ணி பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறது, இதுக்கான அளவுகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். கிட்ஸுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சமான ஒரு ரெசிபியாக இருக்கும். இது பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி தோசைகள் நல்லா சூடு பண்ணியிருக்கிறேன். இதுக்கு எப்பயுமே நீங்கள் தோசை மாவு அரைச்சி வச்சுருப்பீங்க இல்லைங்களா வீட்டில், அதை எடுத்து எப்பயும் ஊற்றுற மாதிரி தோசை ஊற்றிக்கோங்க. இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் இட்லி தோசை பேட்டரை எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிற வீடியோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணியாச்சு. உங்களுக்கு வேணுன்னா நான் லிங்க் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில் அண்ட் வீடியோ எண்ட்லேயும் கொடுக்குறேன், நீங்கள் வேணால் பார்த்துக்கோங்க. இப்போ இதில் எப்பயும் போல் ஆயில் அப்படி இல்லைனா நெய் சேர்த்துக்கோங்க. பெட்டர் ஆயில் சேர்த்துக்கோங்க, நம்ம முட்டை சேர்க்கறதுனால நெய் வேண்டாம். இப்போ அடுத்தது நம்ம இதில் ஒரு சட்னி யூஸ் பண்ண போகிறோம். அந்த சட்னி எப்படி பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ ஆல்ரெடி போட்டாச்சு, லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை சொல்லும்போது வீடியோ ரொம்ப லென்த்தி ஆயிரும். அதனால் நான் இப்போ லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் அதை பார்த்து அந்த சட்னியை செஞ்சு வச்சுட்டு இந்த ரெசிபி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த சட்னி பார்த்திங்கன்னா இஞ்சி, பச்சை மிளகா, அப்புறமா கொத்தமல்லி இலை, புதினா, அந்த மாதிரி எல்லா ஃப்ளேவரும் உள்ளே இருக்கும். இது இந்த தோசையோட மேல் பக்கத்தில் போட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி உங்கள் குழந்தைகளுக்கு எவ்வளோ கேட்குறாங்களோ அவ்வளோக்கு நீங்கள் போட்டுங்க. பெரியவங்க சாப்பிட்றீங்கன்னா உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த சட்னியோட அளவு கூட குறைய சேர்த்துக்கலாம். இந்த க்ரீன் சட்னியை நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு முட்டை எடுத்துக்கோங்க. குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுக்குறீங்கன்னா நாட்டுக்கோழி முட்டை கொடுக்கும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் வெள்ளைக்கோழி முட்டை யூஸ் பண்ணிக்கலாம், பட் அதிகம் சேர்த்தக்கூடாது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா முட்டையை நடுவில் உடச்சி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி உடச்சி ஊற்றிட்டு இதில் கொஞ்சம் பெப்பர், உப்பு சேர்த்துக்கோங்க. நான் தம்னையில் எடுக்கிறதுக்காக சென்டரில் வைக்க முடியுமான்னு பார்த்தேன், பட் ட்ரை பண்ணினேன், முடியல, உடஞ்சிருமோ அப்படின்னு பயந்துட்டேன், ஓரமாகவே ஓடிடுச்சு. இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சம் உப்பு, அப்புறமா மிளகுத்தூள் சேர்த்துருக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா இதை பார்த்திங்கன்னா நம்ம உடச்சி விட்டுறலாம். உடச்சி விட்டுட்டு ரொம்ப ஸ்ப்ரெட் பண்ண வேண்டாம், இந்த அளவுக்கு மட்டும் லைட்டாக, அவ்வளோதான். இது சும்மா ஒரு கேஷுவலாக செஞ்சு பார்த்த ஒரு ரெசிபி தான், பட் நல்லா டேஸ்ட்டாக வந்தது ஒரு டைம் முதல்ல செஞ்சு பார்க்குறப்போ. அதனால நெக்ஸ்ட் டைம் இந்த சட்னி பண்ணங்காட்டி நான் இதை அப்படியே உங்களுக்கு செஞ்சு காமிச்சலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்துருக்கிறேன். இதை அப்படியே திருப்பி போட்டுடலாம். ரொம்ப புதுமையாக இருக்கும், குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சமாக இருக்கும். இதில் நம்ம அந்த இஞ்சி, பூண்டு, அப்புறமா பச்சை மிளகா, புதினா, மல்லி எல்லா ஃப்ளேவரோட இந்த தோசை அருமையாக இருந்தது. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டு குட்டீஸுகளுக்கோ இல்லை நீங்களுமே செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள் எப்படி வந்துச்சு அப்படின்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் நிக்கீஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டான ரெசிபியோட உடனே பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்டே ஹோம், ஸ்டே சேஃப்.